Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம என்ன டிஷ் பண்ண போறோம்னா ஒரு ரசம் தான் செய்ய போறேன். ரசம்னா அந்த செலவு ரசம். இது மெயினா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஒரு 2 வாரமா எங்க வீட்ல தொடர்ந்து இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒவ்வொரு ரசம் தான் செஞ்சுட்டு இருக்கோம். மிளகு ரசம், ஜிஞ்சர் ரசம் அந்த மாதிரி. ஏன்னா climate சேஞ்ச் ஆகுமே எல்லாத்துக்குமே வைரஸ் ஃபீவர் எஃபெக்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தருக்கும் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும். அதனால நம்ம ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளோ மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டாலுமே நம்ம வீட்டில் இருக்கிற அந்த அம்மா பாட்டியெல்லாம் சொல்லித்தர கொஞ்சம் ரெமடிஸ் எல்லாம் இருக்கும். இந்த ரசம் கஞ்சி அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டாலே நம்ம கொஞ்சம் உடம்புக்கு தெம்பாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரம் க்யூர் ஆகிடும். சரி, அது அதனால கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். நம்ம சீக்கிரமே இதை நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க செய்யறது எப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது ஒரு குட்டி பெல் ஐக்கன் இருக்கும், அதை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் எனேபிள் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க செய்யறது எப்படின்னு பார்த்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் பெப்பர் தூள் இல்லாட்டி முழுசாக இருக்கிற பெப்பராக இருந்தாலும் பரவாயில்ல. இது நான் பொடி பண்ணி வச்சுருக்கங்காட்டி அப்படியே போட்டுக்கோம். அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். வரமல்லி இருந்தால் அது போட்டுக்கோங்க. இது நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கங்காட்டி மல்லித்தூள் நான் போட்டிருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுருங்க. அப்புறம் ஒரு 5 பல் வெள்ளைப்பூண்டு தோலெல்லாம் உரிக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி அதை நம்ம போட்டுக்கலாம் 1க்கு 2. அப்புறம் ஒரு பிஞ்சு அளவுக்கு புளி போட்டிருக்கேன். உங்களுக்கு இருமல் அதிகமாக இருந்தால் நீங்கள் புளி அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சுக்கு பொடி அதுதான் போட்டிருக்கேன். சுக்கு முழுசாக இருந்தாலும் அப்படியும் போட்டுடலாம். எல்லாம் தூள் பண்ணி தான் வச்சுருக்கங்காட்டி அது போட்டேன். அதையே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரும். ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தை போட்டு, ஒரு வரமிளகாய், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிந்தலை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அது ஒரு 2 நிமிஷத்துக்கு வணங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்கும் இல்லையா, அதையே நம்ம அதை சேர்த்துடலாம். அந்த விழுது அதில் சேர்த்துனதுக்கப்புறமும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் வணக்கிக்கோங்க. எல்லாமே நம்ம பச்சையாக தானே போட்டிருக்கோம், எதுவுமே ஆயிலில் வணக்கலை. அதனால தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு அதையும் நம்ம வணக்கி விட்டுடலாம். ஒரு லைட்டாக சூடாகவும் நம்ம இந்த மிக்ஸி ஜார் அலசி அந்த தண்ணியை ஊற்றி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான சால்ட்டு பார்த்துக்கோங்க. சால்ட்டு போட்டு எப்படி டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. அதையும் போட்டு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு நம்ம அடுப்பு சிம்மில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அதோட எசன்ஸ் எல்லாம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு அது கொதிச்சிடும். ஆனால் இந்த மருந்து ரசத்துக்கு இது கொஞ்சம் அதோடய ஃப்ளேவரெல்லாம் அது நல்லா அப்சர்வ் பண்ணணும். அதுக்கு தான் சிம்மில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு லைட்டாக கொதி வரவும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மண் சட்டிங்காட்டி அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அது பாட்டுன்னு அது கொதிச்சுட்டே தான் இருக்குது. இப்போ நல்லா ஸ்மெல்லெல்லாம் நல்லா வருது. நம்ம வேறு பவுலுக்கு மாற்றி நம்ம எப்படி இருக்குது நம்மளோட செலவு ரசம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரெமடிஸு. சுட நம்ம செலவு ரசம் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூடாக இருக்குது. உப்பு புளிப்பு எல்லாம் ஈக்குவலாக இருக்குது. நீங்கள் சாப்பாடுக்கு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இரும்பலெல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னா டெய்லியுமே ஒரு 2 டைமு ஒரு 1/2 டம்ளர் வச்சு நீங்கள் குடிச்சிட்டே வாங்க. நெஞ்சு சளியெல்லாம் சீக்கிரம் க்யூர் ஆகிடும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.